வணக்கம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கான்சனன்ட் லெட்டர் சவுண்டு, வவல் லெட்டர் சவுண்டு எல்லாமே படிச்சிருக்கோம். அதே போல் கிளஸ்டர்கள் சவுண்டையும் படிச்சிருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 2 கான்சனன்ட் லெட்டருக்கு நடுவில் ஏ என்ற வவல் எழுத்து வந்தால் அதனுடைய சவுண்டு எப்படி இருக்கும், அதுபோல் கான்சனன்ட் கிளஸ்டருக்கு நடுவுலையும் ஏ என்ற எழுத்து வரும்பொழுது அதனுடைய சவுண்டு எப்படி அப்படின்றது தான் இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறோம். இப்போ ஏயோட சவுண்டு என்ன படிக்கும், அ. அப்போ 2 கான்சனன்ட் நடுவில் ஏங்கிற எழுத்து வரும்பொழுது அதனுடைய சவுண்டு அ. அ பாருங்க, அ, ஃப, இன், ஃபேன், அ, ம, இப், மேப், அ, ம, இச், மேட், அ, ட, இப், டேப், டு, அ, ட, இம், டேம், ர், அ, ர, இம், ரேம், அ, வ, இக்ஸ், வேக்ஸ், அ, ட, இக், டேக், ப், அ, ப, இட், பேட், அ, ச, இட், சேட், b, a, b, itch, bat, k, a, ca, itch, cat, a, ha, itch, hat, j, a, j, im, jam, a, ma, in, man, r, a, ra, itch, rat, a, va, in, van, k, a, ca, ip, cap, a, pa, in, pan, b, a, ba, ig, bag. அடுத்து பாருங்க, ல், a, ல, imp, lamp, r, a, ra, imp, ramp, sn, a, sna, ik, snack, bill, a, bla, ik, black, gl, a, gla, id, glad, kr, a, cra, ish, crash, l, a, la, ind, land, s, a, sa, ind, sand, fill, a, fla, ip, flap, fill, a, fla, it, flat, b, a, ba, ik, back, p, a, pa, ik, pack, k, a, ca, imp, camp, gr, a, gra, im, gram, fr, a, fra, ink, frank, gr, a, gra, ib, grab, tr, a, tra, imp, tramp, gr, a, gra, ind, grand, br, a, bra, ind, brand, d, a, da, imp, damp, b, a, ba, itch, batch, d, a, da, ish, dash, l, a, la, ik, lack, stir, a, stra, ind, strand. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு இது புரிஞ்சிச்சா? இது என்ன பண்ணுறீங்க, உங்கள் நோட்டில் எழுதிக்கங்க. நோட்டில் எழுதிக்கிட்டு இதே போல் பிளெண்ட் பண்ணி படித்து பாருங்கள். சரிங்களா?